Hi friends, good morning. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு டூ வே சுவிட்சோட ஓப்பன் வயரிங் அதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி இந்த டூ வே சுவிட்ச் வந்து எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, வீட்டில் வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் வயரிங், அதாவது 3 மாடி வீடு இருக்குன்னா அதில் வந்து ஸ்டெப்ஸுக்கு வந்து நம்ம கீழே ஸ்டெப்ஸில் ஒரு சுவிட்ச் போட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் ஆஃப் பண்ணிட்டு போவோம். அப்புறம் குடோன் வயரிங், அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து நம்ம பெட்ரூம் உள்ள வந்துட்டு டூ வே சுவிட்ச் வச்சுருப்போம். பெட்லேருந்து ஃபேனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் டியூப் லைட் ஆஃப் பண்ணுறதுக்கும் வந்து வச்சுருப்போம். இந்த 3 இடத்துல தான் வந்து இந்த டூ வே சுவிட்ச் வந்து யூஸ் ஆகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டூ வே சுவிட்ச் ஓப்பன் வயரிங் பண்ணுறதுக்கு தேவையானது வந்து 2 கேங் பாக்ஸு. நேற்று நம்ம வந்து ஒரு கேங் பாக்ஸ் தான் வச்சு பார்த்தோம். இது 2 கேங் பாக்ஸ் தர, ஒரு ஆங்கிள் ஹோல்டர் ஒன்று, ஒரு 3 வே ஜங்ஷன் பாக்ஸ் ஒன்று, ஒரு 1 வே ஜங்ஷன் பாக்ஸ் ஒன்று, டூ வே சுவிட்ச் 2, அப்புறம் ஒரு பைப் ஒன்று, சம் ஒயர்ஸு, அதே மாதிரி சீக்லாம் அதை வந்து வளைச்சி வச்சுருக்கேன் நான். சீக்லாம் Don't know where we're gonna fly like you did sometimes. Seeing eyes of mine. Love, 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 I wanna be strong, strong. We're doing wrong, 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 but I'll try to fix it. Love, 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 I wanna be strong, strong. We're doing wrong, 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 but I'll change it, change it. Seeing eyes of mine, you see, there are no trees inside of me. In these deserts I can look at you with love. Seeing all that I can learn. Can you stay and I will grow? The hanging gardens of Babylon. Love, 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 I wanna be strong, strong, strong. We're doing wrong, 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 but I'll fix it, fix it. Love, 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 I wanna be strong, strong, strong. We're doing wrong, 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 but we'll change it, change it. I would like to tell you my inner street. I would like to go with you to the street. Please don't deny your love makes me feel alive. Love, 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 I wanna be strong, strong, strong. We're doing wrong, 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 but I'll fix it, fix it. Love, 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 I wanna be strong, strong, strong. We're doing wrong, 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 but I'll try to change it. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மேலே ஒரு ஒன் வே ஜங்ஷன் பாக்ஸ் இந்த ஹோல் இருக்குது. இதில் வந்து 2 கீழே வந்து சர்ஃபேஸ் பாக்ஸ் 2 வச்சுருக்கோம். இந்த 2 சர்ஃபேஸ் பாக்ஸுக்கு வந்து 2 பக்கம் கனெக்ஷன் போகிறதுக்கு வந்து ஒரு 3 வே வச்சுருக்கோம். சர்ஃபேஸ் பாக்ஸ் ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒயர் போகிறதுக்கோசம். அதேமாதிரி இந்த பக்கமும் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒயர் உள்ள வரத்துக்கோசம். இப்போ நம்ம வந்து ஒன் வே சுவிட்சுக்கு போட்ட மாதிரி நம்ம இதுக்கு வந்து ஒயரிங் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டூ வே சுவிட்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 டெர்மினல் இருக்கும். 1, 2, 3 இந்த 3 டெர்மினல் தான் வந்து ஒயரிங் பண்ண போகிறோம் டூ வே சுவிட்சில். இந்த டூ வே சுவிட்சோட ஒர்க்கிங் ப்ராசஸும் 1 வே சுவிட்சோட ஒர்க்கிங் ப்ராசஸும் வந்து உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒயரிங் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ் நோட்டலுக்கு 2 வேறு, ஒரு எல்லோ ஒரு ப்ளூ வந்து எடுத்துக்கிறோம். மேலே ஹோல்டர்லேருந்து கீழே இந்த ஜங்ஷன் பாக்ஸ் விட்டுருந்தோம். அப்புறம் ஹோல்டர் வந்து அதே மாதிரி சொன்ன மாதிரி 2 டெர்மினல் இருக்கும். அதில் வந்து ஃபேஸ் நோட்டில் நம்ம எந்த பக்கம் வேணால் கொடுக்கலாம்.
வந்து ஹோல்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒயரில் வந்துட்டு நம்ம வந்து நியூட்ரலை வந்து ஒரு சைடும் வந்துட்டு எடுத்துடலாம். ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் பக்கம் வந்து நியூட்ரலையும், இன்னொரு ஜங்ஷன் பாக்ஸ் வந்து ஃபேஸையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது 2Aக்கு வந்து ஒரு ஜம்ப் லீடு, இது வந்து 2 ஒயர் இது மாதிரி டேப் அடிச்சு வச்சுருக்கேன். 2 ஒயர் வந்து இந்த பாக்ஸ் டு இந்த பாக்ஸ் வர மாதிரி. அதாவது இந்த 2A பாக்ஸில் வந்து இந்த 2A பாக்ஸுக்கு வர மாதிரி ஒயரை தள்ளி விட்டுக்கலாம். இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பக்கம் வந்துட்டு இந்த 3 டெர்மினலுக்கு சொன்னோம்ல, இப்போ நான் சொன்ன ஜம்ப் ஒயர் வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று கொடுத்துட்டு, இந்த சென்டர் ஒயரில் வந்து நம்ம பல்பு ஹோல்டருக்கு போகிற ஒயர் வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து ஹோல்டருக்கு போகிற ஒயர். இது வந்து 2Aல நம்ம ஜம்ப்பு சொன்னோம்ல, அந்த 2Aலேருந்து இந்த 2Aக்கு வர ஒரு ஜம்ப் லீடு இது. ஒரு பக்கம் வந்து 2A சுவிட்ச் வந்து நம்ம ஒரு பக்கம் ஒயரிங் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து நியூட்ரல், இது பல்பில் வந்து நியூட்ரல். இது வந்து அந்த 2A சுவிட்சிலேருந்து வந்த 2 2A சுவிட்ச் ரெடிடு. இப்போ வந்து நம்ம பவர் ஒயர் உள்ளே போட்டுக்கலாம். நேற்று சொன்ன மாதிரி ஃபேஸ் ஒயர் வந்து ஏற்கனவே நம்ம ப்ளூ கலரில் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இதில் வந்து ப்ளூ ஒயர் வந்து நியூட்ரலும், எல்லோ ஒயர் வந்து ஃபேஸ் ஒயர் யூஸ் பண்ண போகிறோம். பவர் ஒயரை உள்ளே போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நியூட்ரலை வந்து நம்ம லூப் பண்ணி விட்டுடலாம், பல்புக்கு போகிற நியூட்ரல் கூட. இப்போ அங்கே பவரில் இன்புட் சோர்ஸ்லேருந்து வர பவரை வந்துட்டு நம்ம இந்த 3Aல இருக்கிற 3 டெர்மினலில் சென்டரில் வந்து இன்புட் பவரையும், இந்த மீதி டெர்மினல் 2 வந்து அந்த 2Aலேருந்து வர ஜம்ப் ஒயர் 2யும் கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான்.
அவ்வளோதான். 2 ஒயரிங் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம இதை வந்து செக் பண்ணலாம் போட்டு. ஒரு பல்ப் மாட்டிட்டு நம்ம பவர் சோர்ஸில் ப்ளூ ஒயர் வந்து ரைட் சைட் ஃபேஸில் வர மாதிரி போட்டுட்டு அப்படின்னா 2H சுவிட்ச். நீங்கள் இந்த இடத்துல சுவிட்ச் போடலாம், ஆஃப் பண்ணலாம். இங்கே நீங்கள் போட்டுட்டு இந்த இடத்துல கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். மறுபடியும் நீங்கள் இங்கே போட்டுட்டு இந்த இடத்துல வந்து ஆஃப் பண்ணலாம். அதாவது ஸ்டெப்ஸ் தான். நம்ம வந்து மாடியில் வீட்டுக்கு வெளியே வந்து இப்போ வீட்டுக்குள்ளே வந்து நம்ம லைட் போடுவோம். வெளியே வீட்டை பூட்டிட்டு நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி தான் அந்த 2H சுவிட்ச் வந்து ஒயரிங் பண்ணணும். உங்களுக்கு வந்து நான் இப்போ 1H சுவிட்சும் 2H சுவிட்சோட எப்படி ஒர்க்கிங் டிஸ்கஷன் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மேற்கொண்ட வீடியோ போடுறதுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.